இன்றைக்கி ஒரு புது விதமான ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். ரக்ஷா பண்ண போகிறோம். ஆமாப்பா. என்னென்ன எடுத்து வச்சுருக்க? இங்கே ஹோம்மேட் பன்னீர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேப்சிகம், ரெட் அண்ட் க்ரீன் கேப்சிகம் பொடியாக நறுக்கிட்டுருக்கேன். குடமிளகா. அதுக்கப்புறம் கேரட் வந்து துருவினது, கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி துருவினது, கேபேஜ் பொடியாக நறுக்கிட்டுருக்கேன். அப்புறம் 2 பொட்டேட்டோ வேக வச்சுட்டுருக்கோம். இது வந்து ரஸ்கில் பண்ண க்ரம்ஸ். இது ரஸ்க் வாங்கி பொடி பண்ணிக்கணும். எப்படி மிக்ஸியில் போட்டு வச்சு? ஆமாம். ஓ ஓகே. ரஸ்க் க்ரம்ஸ். ஆமாம். அதுக்கப்புறம் இது உப்பு, மிளகா பொடி, கொஞ்சம் கரம் மசாலா. இது வந்து ஆம்ச்சூர் பவுடர்னு சொல்லுவா, அதாவது மாங்காயில் பண்ணுற பொடி. இது மாங்காய் பொடி. அவ்வளோதான்ப்பா. இது வந்து மைதா மாவா? ஆமாம், ஒரு 2-3 டீஸ்பூன் மைதா மாவு. ஓகே. இப்போ இதுக்கு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கு. நம்ம வந்து இது இந்த ரஸ்க் க்ரம்ஸ் சொன்னேன்ல, அது வந்து க்ரம்ஸ் வந்து அளவு இல்லைப்பா, கொஞ்சம் கண் தோராயம் தான். அது கோட் பண்ணுறதுக்கு பேட்டியை. ஸோ அது கோட் பண்ண தெரிஞ்சிடும். ஓகே. இவ்வளோக்கு இவ்வளோ அளவாகும், நம்ம என்ன சைஸில் பால் பண்ணுறோன்றதை பொறுத்து. சில டைம் பெருசாக பண்ணோன்னா பேட்டியை கம்மி ரஸ்க் தான் பிடிக்கும், ஏன்னா ஒரே பேட்டியை அதே 2ஆக பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கோட் பண்ணுவோம். ஓகே, சூப்பர். இப்போ பார்க்கலாமா எப்படி பண்ணுறதுன்னு? ஆமாப்பா. இந்த ரக்ஷா வந்து பன்னீர் இருக்கா இல்லையா, சூப்பராக பண்ணணும்னு வீடியோ பண்ண சொல்லியிருக்கேன். நான் எனக்கு தெரியாது. அது ஹோம்மேட் பன்னீர் டிஃப்ரெண்ட்டாகவும் சீப்பாகவும் பண்ணுறேன். அது ஒன்றும் வீடியோ தனியாக போட சொல்லியிருக்கேன். அப்படியா? ஆமாம், அது தனியாக போட சொல்லியிருக்கேன். ரொம்ப நல்லா பண்ணார் பன்னீர். ஸோ அதுவும் தனியாக ஒரு ஹோம்மேட் பன்னீர்னு ஒரு வீடியோ பண்ணிடலாம். அதுக்கு ஆமாம், நிஜமாக ரொம்ப அது வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். கடையில் வாங்குறதோட அது அடுத்த வீடியோ போடுவோம். பண்ணிடலாம்ப்பா. 2-3 மெத்தட்ஸில் பண்ணலாம். இது வந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லேயே, கடையில் போய் எதுவுமே வாங்க வேண்டாம். பால் அண்ட் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சே பண்ணலாம். அண்ட் பன்னீர் ரொம்ப சாஃப்டாக வரும், புளிப்பு இருக்காது பன்னீரில். ஸோ காரமான ஐட்டம்லாம் பண்ணுறோம்னா இந்த மெத்தடில் பண்ணுறது பெஸ்ட்டு. பன்னீரை வச்சு கிரேவி பண்ணுறோம், இல்லை இந்த மாதிரி கட்லெட் பண்ணுறோம், இல்லை பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரினா இந்த மெத்தடில் பண்ணுறது பெஸ்ட்டு. ரொம்ப சாஃப்டாக வரும் அண்ட் கடைக்கு போகவே வேண்டாம், வீட்டில் இருக்கிறத வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். வெரி குட். ஸோ இப்போ ஒரு 1 டீஸ்பூன் ஆயில் எடுத்துட்டுருக்கேன். ஓகே. இதில் கேபேஜ் எல்லாத்தையும் போட்டுற வேண்டியது தான்ப்பா. கேபேஜ், கேரட், பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் கேப்சிகம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் எதுவுமே குக் ஆக வேண்டாம், ஜஸ்ட் ஹீட் ஆகி கொஞ்சம் டிரான்ஸ்லூசன்ட் ஆகும்ல, ஃபுல்லாக எதுவுமே குக் ஆக வேண்டாம், ஜஸ்ட் லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஓகே. முட்டைக்கோஸ்லாம் கொஞ்சம் வேறதுக்கு கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் சுருங்கிடும், சுருங்குற அளவுக்கு. ஓகே. இதில் கொஞ்சம் ஜலம் விட்டுக்கோங்கள. இதுவே இந்த கேபேஜில் இருக்கிறது கேப்சிகம்லேயும் ஜலம் வரும், ஜஸ்ட் அது வத்துற அளவுக்கு தான். ஓகே. இதுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேபேஜில் லைட்டாக டிரான்ஸ்லூசன்ட் ஆகிடுது அண்ட் எல்லாம் ஒரு மாதிரி ஒன்றா கொஞ்சம் சுருங்கி இருக்குது வெஜிடபிள்ஸ். அந்த அளவுக்கு இருந்தால் போதும், ஒரு 2 மினிட்ஸ் இப்போ ஆஃப் பண்ணிடலாம்ப்பா. ஓகே. உருளைக்கிழங்கு வந்து ஸ்மாஷ் பண்ணிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணி வச்சுனாச்சுப்பா. இப்போ இந்த வதக்கினது உருளைக்கிழங்கு, பன்னீர், அதுக்கப்புறம் சில்லி பவுடர். இப்போ பன்னீருக்கும் இதுக்கும் பொட்டேட்டோக்கும் தேவையான சால்ட் இதில் போட்டுக்கணும். சில்லி பவுடர், கரம் மசாலா, மாங்காய் பொடி எல்லாத்தையும் இப்போ சேர்த்து ஒரு பால் மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒன்றா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும்ப்பா. ஓகே. அவ்வளோ டைட்டாக இருக்காது, ஜஸ்ட் எல்லாத்தையும் பிசைஞ்சு ஒரு பாலாக ஆக்கிக்கணும். ஓகே. கட்லெட் பாதத்துக்கு. அதுக்கப்புறம் அதை உருட்டிட்டு இந்த மைதா மாவில் கொஞ்சம் வாட்டர் போட்டு ஒரு ஸ்லரி மாதிரி பண்ணிட்டு அதில் அந்த பேட்டியை டிப் பண்ணி எடுத்துட்டு பிரெட் க்ரம்ஸில் ரோல் பண்ணி ஃப்ரை பண்ணுவோம். வதக்கின வெஜிடபிளில் பன்னீர் போட்டுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் உப்பு, மிளகாப்பொடி. இப்போ சில்லியும் போட்டிருக்கோம். ஸோ கிட்ஸுக்கெலாம் கொடுக்குறோன்னா காரம் பார்த்து போட்டுக்கலாம்வா. பெரியவா சாப்பிட்றாலும் நல்லா காரம் போட்டுக்கலாம். அப்படியா? அப்புறம் கரம் மசாலா, மாங்காய் பொடி கொஞ்சம் பார்த்து போடணும், புளிப்பு தூக்கிடும் இல்லைன்னா. ஜஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ளேவருக்கு போட்டுருந்தா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கையில் பிசைஞ்சுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிறதுக்கு வச்சுருக்கேன்ப்பா. இது என்னென்னப்பா நீங்களே சொல்லுங்க. கடலை எண்ணெயா? ஆமாப்பா. நல்ல எண்ணெய் அது? ஆமாம், கடலை எண்ணெய் நல்ல எண்ணெய் தான். ஆனால் இது நல்ல எண்ணெய் இல்லை, கடலை எண்ணெய். கடலை ஆனால் நல்ல எண்ணெய் தானே? கடலை எண்ணெய் நல்ல எண்ணெய் தான்ப்பா. ஓகே.
இது காயணும். ஆமாம், இது ஹீட் ஆகணும். ஸோ அந்த டைமுக்குள்ளே நம்ம பேட்டி பண்ணி ரெடி பண்ணிட்டு இது வந்து வடை மாதிரி தட்டிக்கணும். ஆமாம், மைதா மாவு இருக்குல்ல, இதில் கொஞ்சோண்டு சால்ட்டும் சில்லி பவுடரும் போட்டுருக்கேன். ஸோ மேல் கோட்டிங் பிளாண்டாக இல்லாமல். இப்போ இதில் வாட்டர் விட்டுண்டு இது இந்த மாதிரி அவளுக்கு என்ன சைஸில் வேணுமோ பால்ஸ் பிடிச்சி முதல்ல பால்ஸ் உருட்டின்ட்டு கட்லெட் வடை மாதிரி தானே தட்டிக்கணும். ஆமாம், அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் ஃப்ளாட் பண்ணிக்கணும். ஃப்ளாட் பண்ணிட்டு மைதா மாவும் சில்லியும் போட்டுருக்கேன். மைதா மாவு கொஞ்சோண்டு சில்லி பவுடர், ஒரு பின் சால்ட், ஏன்னா மேலே லேயர் பிளாண்ட் ஆகாமல் இருக்கும். அதில் இதை டிப் பண்ணிவிட்டு அப்புறம் இது அப்படியே பிரெட் க்ரம்ஸில் ரோல் ரஸ்க்கு இதில் ரோல் பண்ணிவிட்டு மாதிரி பேக்கிங் மாதிரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும்ப்பா. அப்புறம் இதை ஃப்ரை பண்ணிடணும். ஓகே, அப்புறம் ஆயிலில் போட்டு எடுக்க வேண்டியது. ஆமாம், சூப்பர். இப்போ இதெல்லாம் உருண்டையாக இருக்கு. அது உருண்டையாக்கி உருண்டை பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதை தட்டணும் ஜஸ்ட் இப்படி கொஞ்சம் ஒரு ப்ரெஸ் பண்ணினா ஃப்ளாட் ஆகிடும். ஓகே, இப்போ அந்த இது லைட்டாக விரிசல் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பிரேக் ஆகாதுப்பா. ஓகே, நம்ம இந்த ஸ்லரியில் ட்ரிப் பண்ணுறதுனால ப்ளஸ் மேலே வந்து ரஸ்க் க்ரம்போட கோட்டிங் இருக்கிறதுனால ஒன்றுமே ஆகாது. ஓகே, இப்போ இது ஆயில் ஹீட் ஆகிடுது, பேட்டியும் ரெடி ஆகிடுது. ஸோ ஃப்ரை பண்ணிடலாம். இதுக்கு பேர் பேட்டியா? ஆமாப்பா, இதை பர்கருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாண்ட்விச்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், அது அப்படியேவும் சாப்பிடலாம் கெச்சப். சூப்பர். உங்கள் மாமியார் வந்து குழம்பு, கூட்டு, பொடுத்துவல், மோர் குழம்பு இப்படி போட்டுருந்தா, நீ என்னடா கட்லெட்டுங்கிற பேட்டிங்கிற புரியல. ஒரு நாள் நீ அந்த மாதிரி ஃபுல் சமையல் பண்ணி பார்க்கலாம். பண்ணிடலாம்ப்பா. அப்படியா? பண்ண முடியுமா? மாமியார் அளவுக்கு பண்ண முடியுமா? அது கஷ்டம்தான். மண்ணி வந்ததுக்கு அப்புறமும் திருப்பி அந்த கூட்டு குழம்பு இது வீட்டில் நீங்கள் பஞ்சாயத்து கண்டுபிடிங்க. இந்த ஒம்புக்கு நான் வரல, ஏதோ பண்ணுவேன் நான் வாயில் வைக்கிற மாதிரி. அம்மா அளவுக்கு சபை அடக்கம் பார்த்தியா? மண்ணிக்கு வர சபை அடக்கம் நல்லா ப்ரௌன் ஆகிடுது. அந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே ரெண்டு பக்கமும் ஆனோம் எடுத்துடலாம்ப்பா. ரொம்ப நேரம் குக்கிங் டைம் ஆகாது, ஏன்னா ஆல்ரெடி பன்னீர் வந்து குக் பண்ணவே தேவை வேண்டாம், அதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் குக் பண்ணியிருக்கோம். பொட்டேட்டோவும் பாயில் பண்ணது தான், ஜஸ்ட் இந்த மேலே இருக்கிற கோட்டிங் குக் ஆகிற டைம் தான். ஓகே, கடகடன் ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகிறதுக்கு ஆகாது. ஸோ இது வந்து அப்படியே கட்லெட் மாதிரி சாப்பிடலாம். இதில் பர்கர் பண்ணால் கூட அதில் பர்கர் பண்ணால் உள்ள இது வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ஆனியன் ஸ்லைஸு, ஒரு குக்கும்பர் ஸ்லைஸ், டொமேட்டோ ஸ்லைஸ், கொஞ்சம் மின்ட் சட்னி போட்டால் தேசி பர்கர் ஆகிடும். இது அப்படியே கட்லெட் மாதிரியும் சாப்பிடலாம் கெச்சப்போட, நல்லாயிருக்கும். ஓகே, இதில் பன்னில் அதான் பர்கர் பன்னில் வச்சு கொடுத்துடலாம்ப்பா. வெரி குட். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுத்து, இதை எடுத்துக்கலாம்ப்பா. ஓகே, இது ரொம்ப ஆயிலும் குடிக்காதுல்ல? ஆமாம், பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது, ஆயிலும் ரொம்ப எடுத்துக்காது. இது வேண்டான்றவா ஆயில் வைக்க வேண்டான்றவா ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். அதாவது தவாவில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுட்டு அப்படியே ரெண்டு பக்கம் ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம். இது டீப் ஃப்ரையிங், ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம். அப்படியா? யுவர் ஆசம். தேங்க்யூப்பா. அந்த பனீர் தான் சூப்பராக இருந்தது. நல்லா இருக்கா ஜெஸ்ரீ? செம்ம சூப்பராக இருக்கு. ரிக்ஷா குட். தேங்க்யூம்மா. நல்லா பண்ணியிருக்கா, பார்த்துட்டு சாப்பிடும் போல இருக்குல்ல. ஆமாம், தேங்க்யூ ரக்ஷா, யுவர் ஆசம். தேங்க்யூப்பா.